ஆப்பிள். டேய் சீக்கிரம் சாப்பிட்றா, அம்மா வந்துட போறாங்க. பூச்சி விக்கிட்டியா? டேய் இப்போ அவன் வந்துருவான்டா. டேய் கஷ்டப்படாத, என் பேர் விக்கல் வீராசாமி. உனக்கு எப்படி விக்கல் வருன்றத எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். பொதுவாக நம்ம நுரையீரல் கடியில் டயஃப்ராம்ன்ற ஒரு மசில் இருக்கும். அது சுருங்கும் போது நம்ம லங்ஸ் விரியும், அதனால் நம்ம மூச்சு காற்றை உள்ளே இழுக்கிறோம். அதுவே டயஃப்ராம் விரியும் போது லங்ஸ் சுருங்கிரும், இதனால் நம்ம மூச்சு காற்றை வெளியே விடுறோம். இப்படி தான் நம்ம சுவாசிக்கிறோம். ஆனால் நம்ம வேகமாக சாப்பிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது காரணத்தினாலேயோ இந்த டயாஃப்ராமோட ஆக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுற நரம்பு தூண்டப்பட்டு இந்த டயாஃப்ராமும் டக்குன்னு சுருங்கிடும். இதனால் நம்ம டக்குன்னு காற்றை உள்ளே இழுப்போம். அப்போது நம்ம தொண்டையில் இருக்க வோக்கல் கார்ட்ஸ்ன்ற மசில் டப்புன்னு மூடிக்கும். இதனால தான் நம்மளுக்கு அப்படின்ற ஒரு சத்தம் வருது. அதை தான் நம்ம விக்கல்னு சொல்கிறோம். எனக்கு விக்கல் வருதுன்னு தெரிஞ்சது. நீங்கள் எப்படிங்க வந்தீங்க? டேய் எங்கெல்லாம் விக்கல் சத்தம் கேட்குதோ அங்கெல்லாம் இந்த விக்கல் வீராசாமி பாடுறான்.